வெல்கம் டு செல்வகோமு சமையல். இன்றைக்கி காராமணியை வச்சு ஒரு வடை தான் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு காராமணியை ஒரு 5 to 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதுலேயே அது முளை கட்டிடுச்சு. இப்போ அது கூட ஜீரகம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, உப்பு இறக்கும்போது இறக்கும்போது போட்டு அரைச்சி ஒரு 2 ஸ்பூன் வத்தப்பொடி போட்டிருக்கிறேன். இது கூட நான் பைண்டிங்க்கு எதுவும் சேர்க்கலை, வெறுமனை அந்த பயிர் மட்டும்தான். இப்போ ஒரு பல்லாரியை இதுக்கு நறுக்கி இருக்கிறேன், இதை சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் பிணைஞ்சிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு பிசைஞ்சிக்கிடுவோம். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு வித்தியாசமான சுண்டெல்லாம் நம்ம செய்து சாப்பிட்றதுக்கு பதில் இப்படி வடையாக பண்ணோம்னா இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் இதை இன்றைக்கி மோர் குழம்புக்கு தான் இந்த வடையை பண்ணியிருக்கிறேன். இப்போ எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். இப்போ இதை சிம்மில் வச்சு எண்ணெய் காஞ்சோடனே சிம்மில் வச்சு தட்டி போட்டுருவோம். என்னென்னா இது உள்ளே வேகணும், வெளியில் மொறுன்னு வந்துட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு வேக வச்சு வைப்போம். எண்ணெய் காஞ்ச உடனே சிம்மில் ஆக்கிக்குவோம். வெறும் சுண்டலாக சாப்பிட்டாலும் போர் அடிச்சிடும். வித்தியாசமாக இப்படி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட உங்களுக்கு வேணும்னா கடலைப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. நான் சேர்க்கலை, வெறுமனை அந்த பயிரை மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்ல மொறுன்னு வந்த உடனே எடுத்துருவோம். ஈஸியாக பண்ணக்கூடியது. ஆமை வடைக்கு பதில் இப்படி சுண்டலை வச்சு பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா வடையும் சுட்டு எடுத்துருவோம். எடுத்தாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.